அன்றைக்கி ஒரு நாள் சரி வெளியே போகலான்னு சொல்லிட்டு போகும்போது ஃபஸ்ட்டு ஒரு மட்டன் வாங்கிட்டு போயிட்டு மட்டன் செஞ்சு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் உட்காந்து மீனை பிடிச்சோம். ஒரு ஜிலேபி மீன், ஒரு ரகு மீன் பிடிச்சோம். ஜிலேபி மீன், ரகு மீன் பிடிச்ச பின்னால் அந்த இயற்கையெல்லாம் கொஞ்சம் நல்லா அனுபவிச்சிட்டு பின்னால் ராத்திரி கேம்ப் ஃபயர் போட்டு ராத்திரி ஃபுல்லாக அங்கேயே உட்காந்து நல்லா சுட்டு சாப்பிட்டு ஃப்ரை பண்ணுங்க, அதையும் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம். நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்ல ஒரு டைம் பாஸ் பண்ணிவிட்டு அந்த மீனை நாங்களே க்ளீன் பண்ணி அதை எடுத்து என்ன பண்ணுமோ எல்லாம் பண்ணி ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா சாப்பிட்டோம். நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அந்த காட்டுக்குள்ளே டைம் பாஸ் பண்ணுறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் என்ஜாய்மெண்ட் பண்ணோம், வேறு வழி இல்லை. சரி, அவ்வளோ தூரம் போயிட்டோம். நல்ல சைஸ் மீனாகவும் இருந்துச்சு. ஜஸ்ட் ஒரு கேஜி இருந்திருக்கும், அவ்வளோதான், நிறைய வரல. அடுத்த வாட்டி போகும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா பிளான் பண்ணிவிட்டு போனோம். மீன் அவ்வளோ ஒன்றும் பிடிக்கல. சரி, இருந்த அளவுக்கு ஏதோ ஒன்று டைம் பாஸ் பண்ணோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி வீடியோஸ் எதுனா பண்ணணும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.